என்னடா சோல்ஜர்ஸ் வடக்கு நண்பர் ஆக்சுவலாக பார்த்தா ஏமாத்திட்டாரு. டிஸ்பிளேக்கு ஒரு கேபிள் தான் இருக்கு பாருங்க. வெல்கம் டு சென்னை சமையல் தெரியுதுங்களா? கணேசன் இப்போ ஆயுதத்தை எடுக்கிறாங்க. பயங்கர பாசம் சுத்துறா, கையை கட் பண்ணிச்சுடா. மண்டை ஒரு தினுசா இருக்கு. இது ஒர்த்தா சோல்ஜர்ஸ். வெயில் காலம் ரொம்ப மோசமாக போய் கொண்டிருக்கிறது. கொஞ்ச நேரம் வெளியே போயிட்டு உள்ள வந்தாலே பார்த்தீங்கன்னா குடிச்ச தண்ணி எல்லாம் வந்து வேர்வையா வந்துருது. என் உடம்பில் ஏதோ சுரக்கிறது. இந்த நேரம் பார்த்து ரூம்ல பிரச்சனை ஆச்சு சொல்லியாச்சு. இங்க பாருங்க, திஸ் இஸ் மை ஏசி. ஆனா போட்டோன்னா காத்து வருது, கூலிங் வர மாட்டேங்குது. அதுக்கான காரணம் என்னன்னு சொல்லிட்டு எங்க ஏரியா இருக்க லோக்கல் டெக்னீஷியன் கேட்டா ஏசி சர்வீஸ் பண்ணணும், 500 ரூபா கொடு அப்படின்னாரு. 500 ரூபா கொடு. 500 ரூபாலாம் தர முடியாது, நானே யூடியூப்ல வடக்கு நண்பரை பார்த்து நான் சர்வீஸ் பண்றேன்னு சொல்லிட்டு யூடியூப்ல போயிட்டு வடக்கு நண்பரோட ஒரு வீடியோ பார்த்துட்டு வந்திருக்கேன் சோல்ஜர்ஸ். வடக்கு நண்பரோட டெக்னிக்ஸை வந்து இதுல அப்ளை பண்ண போறோம். அதாவது ஏசியை சர்வீஸ் பண்ண போறோம் நாமளாவே. அந்த ஏசி எல்லாம் கடைசியா வந்து பாத்துக்கோங்க. ஐயோ அரை சொல்றானே சோல்ஜர்ஸ். மயிரை பார்க்கல ரொம்ப நாள் கழிச்சு காமிக்கிறது. மயிரிங்க வா வா வா. இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ. ஓகே சோல்ஜர்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா நம்மளோட பயணத்தை மயிரியோட ஆரம்பிப்போம். நல்லா இருக்கா மயிரி? மயிரி சூப்பரா இருக்கு. ஓகே சோல்ஜர்ஸ், ரொம்ப பேச வீடியோக்குள்ள போலாம். நான் உங்க பிசிடா, இது உங்க மயிரி. மயிரி ஓடாத, என்னத்தையாவது பேசிக்கிட்டு இருப்ப. வாயா நீ. இது உங்க வடக்கு நண்பரின் ஏசி ரிப்பேர் வீடியோ. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். திஸ் வீடியோ ஸ்பான்சர்ட் பை A2D PC ஃபேக்டரி. A2D PC ஃபேக்டரின்றது பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டம் இன்டெகிரேட்டர் கம்பெனி. ஒரு ஹோல் பிசி உங்களுக்கு பில்ட் பண்ணி தரது மட்டும் இல்லாம டோட்டல் சப்போர்ட்டுமே லைஃப் டைம் கொடுப்பாங்க. அது எப்படி அப்படி சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, ஃப்ரீ ஷிப்பிங் ஆல் ஓவர் இந்தியா இருக்கு, லைஃப் டைம் டெக்னிக்கல் சப்போர்ட் ஃப்ரீயா இருக்கு, வாரண்டி ப்ராசஸ் எல்லாமே A2D PC ஃபேக்டரியாலேயே கேரி பண்ணப்படும். ஈவன் அவுட் ஆஃப் வாரண்டி போனாலுமே லைஃப் டைம் சர்வீஸ் ஃப்ரீ. அதாவது சர்வீஸ் பண்றதுக்காக எந்த ஒரு பேவும் நீங்க பண்ண தேவையில்ல, லைஃப் டைம் உங்களுக்கு அது ஃப்ரீ தான். ரொம்ப நன்றியா. கீழே A2D PC ஃபேக்டரியோட கான்டாக்ட் கொடுத்துருக்கேன், வேணா செக் பண்ணி பாருங்க. சோல்ஜர்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா வோல்டாஸோட 1.5 டன் இன்வெர்டர் ஏசி. ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா எப்பயும் போல ஏசி வந்து இது கெழுக்கலாம், எல்லா ஏசிலையும் கெழுத்த முடியாது. இது எதுக்காகனா பேசிக் லெவல் சர்வீசிங் வந்து நம்மளே பண்ணிக்கலாம். கிளீனிங் அது என்னன்னு சொல்லுவாங்கன்னா, இந்த ஃபில்டர் இருக்கு இல்லையா, டஸ்ட் ஃபில்டர், இதை வந்து வெளியே எடுத்து க்ளீன் பண்ண முடியும். சோல்ஜர்ஸ் இங்கே பாருங்க சோல்ஜர்ஸ், சுண்ணாம்பு சோல்ஜர்ஸ், சுண்ணாம்புல பெயிண்ட். அவசர காலத்தில் வந்து ஏசி கூலிங் வர மாட்டேங்குதுன்னா இது வந்து க்ளீன் பண்ணி போட்டால் சரியாயிடும். கீர்த்தனா இந்த வா, இங்கே அசிஸ்டன்ட் இங்கே கிளீனிங், அது வந்து கீர்த்தனா க்ளீன் பண்ணி கொண்டு வந்துருவாங்க. நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா, இப்போ வந்து இந்த மேலே இருக்க குண்டு இருக்குல்ல, அதை கெழுக்கணும். கரெக்ட். எதுக்காக கெழுனா, அது ஒரு இங்கே பாருங்க தெரிஞ்சுங்களா, இதெல்லாம் வந்து ஃபின்னு. அதில் இருக்க கூலிங் வந்து நம்ம உள்ள ஒரு ஃபேன் இருக்கும், அந்த ஃபேன் தான் நமக்கு வெளியே தள்ளும். ஆனால் இதில் வந்து காற்று உள்ளே போக முடியாது, டஸ்ட் பூந்துருச்சுன்னா நமக்கு கூலிங்கே வராது. ஸோ இப்போ இதுதான் க்ளீன் பண்ணணும். அப்புறம் ஃபேன் உள்ள இருக்கும், அந்த ஃபேனையும் க்ளீன் பண்ணும். அப்பா ஃபேன் ரொம்ப மோசமாக இருக்கு, அடியில் படுறா. நான் பரவாயில்லடா, நீ ரொம்ப அசிங்கமா இருக்கிறடா. கீர்த்தனா திறந்து கீர்த்தனா, ஹீட் தாங்க முடியாது அதுக்கு. சோல்ஜர்ஸ், முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த லிட்டை வந்து கெழுக்கணும். ஆனால் கெழுறதுக்கு வேணும்னா இந்த ஒயர் போகுது பாருங்க, இந்த ஒயர் இதெல்லாம் டிஸ்பிளே. ஸோ முதல்ல நம்ம வந்து இதை கெழுட்டிடுவோம். கெழுட்டியாச்சு. இந்த கீர்த்தனா அசிஸ்டன்ட் நர்ஸ் உள்ள கொண்டு வைங்க. இந்த இடத்துல இருக்குங்களா, இந்த இடத்துல வந்து கெழுட்டினா அப்படியே வந்து கெழுட்டிச்சு பாருங்க. முதல் விஷயத்தை கெழுட்டியாச்சு. இப்போ என்ன பண்ண போறோம்னா, இந்த ஹவுசிங் மொத்தத்தையும் கெழுட்டணும். அதுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஸ்க்ரூ இருக்கு, அது கெழுட்டும். இங்கே ஒரு ஸ்க்ரூ. ஓகே சோல்ஜர்ஸ், ஃபர்ஸ்ட் டஸ்ட் ஃபில்டர் எடுத்துட்டோம். அப்புறம் வேற மேலே இருக்க அந்த டோரை வந்து கெழுட்டியாச்சு. இது வேறு பார்த்தீங்கன்னா இந்த போயிட்டு வருவேன், அது பேர் தெரியல, பிளேட் வாட் எவர் பிளேடு வச்சுக்கலாம், இது ஒன்று வச்சுக்கலாம். ஸோ அது வந்து கெழுக்கணும். அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு இது இருக்கு, அது ரிமூவ் பண்ணுவோம். ரெண்டுத்தையும் கழட்டியாச்சு, இதை வந்து எடுத்தாச்சு. நண்பர்களே தெரியுதுங்களா, இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது கெழுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த விண்டோ வந்து திருப்பி போடுறதுக்கு. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா மேலே இந்த இடத்துல கிளிப்பாக இருக்குது. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணலாம்னா, இந்த இடத்துல பாருங்க டோர் மாதிரி ஓப்பன் பண்ண பாருங்க, ஸ்க்ரூ இருக்குது, கழட்டியாச்சு. அதுக்கப்புறம் இங்கே ஸ்க்ரூ 2 ஸ்க்ரூ கழட்டியாச்சு. ஸோ முக்கியமான ஸ்க்ரூஸ் அனைத்தையும் கழட்டியாச்சு. இப்போ இந்த பாடி வந்து கழட்டணும். அவ்வளவுதான் நண்பர்களே, கெழுட்டியாச்சு. எப்படி அருமையா இருக்கிறாங்க தெரியுதா சோல்ஜர்ஸ். இது வரைக்கும் எலக்ட்ரானிக்ஸ், இதுக்கப்புறம் எலக்ட்ரானிக்ஸே கிடையாது. இதுக்கப்புறம் ஃபுல்லாக ஃபிசிக்ஸ் தான். இது கட்டணுமோ, அதையும் கெழுட்டணும் நினைக்கிறேன். அதில் தானே இருக்கு மொத்தமே. ரவுண்டு கெழுட்டணுமே. இது பார்ப்போம். அதுக்கு வந்து வடக்கு நம்பர் வீடியோ, வேற ஒரு வீடியோ இருக்கு, அது பார்ப்போம். வெயிட் பண்ணுங்க சோல்ஜர்ஸ், வடக்கு நம்பர் அடுத்த வீடியோவை பார்த்து வந்துடுறேன். சில நேரங்கள் கழித்து சோல்ஜர்ஸ், வடக்கு நம்பர் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஏமாத்திட்டாரு. என்ன மேட்டர்னா, வடக்கு நம்பர் வீட்டில் வந்து இது எல்லாமே கெழுட்ட முடிஞ்சுது. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா வந்து நம்மளோட ஏசியை இந்த பேஸில் தான் இருக்கு. சுற்றி வளர்ச்சி தேடினதில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கெழுட்டுற மாதிரி இருக்கு. தெரியுதுங்களா, கெழுது பாருங்க சோல்ஜர்ஸ். இங்கே பாருங்க, இந்த இடத்துல 2 ஸ்க்ரூ இருக்கு, இது கெழுத போகிறேன். வெளியே கத்தின்னு வராங்க பசங்களா. ஒரு லீவ் விட்டாங்களா ஸ்கூல் பசங்களுக்கு?
இது ஒர்த்தான். அந்த விசிறி நல்லா இருந்தது, விசிறி ஒர்த்தாங்க. கத்திரி வெயிலே கத்த விடாதலே. இப்போ கை வலிக்கு சொல்லு, நானும் மனுஷன் தான். அப்போ நான் மனுஷன் இல்லையாடா? நண்பர்களே, இங்கே ஒரு ஸ்க்ரூ கண்டுபிடிச்ச நண்பர்களே, ஆனால் ஒரு துரு பிடிச்சி போயிருக்கு. வந்துச்சு. நம்மளோட மோட்டோ என்ன தெரியுமா சோல்ஜர்ஸ்? ஏன் அவ்வளோ கஷ்டப்படுறா? உள்ள ஒரு ஃபேன் இருக்குது, தெரியல உங்களுக்கு ஆல்ரெடி. அந்த ஃபேனை கெழுக்கணும், அதான் நம்மளோட மோட்டோவே. அவ்வளோதான் சோல்ஜர்ஸ். வெற்றி சோல்ஜர்ஸ். கெழுத்த வேண்டியது எல்லாமே கெழுத்தியாச்சு. இதுக்கு மேலே ஆக்சுவலாக கெழுத்தலாம்னு சொல்லிட்டு வடக்கம் நம்ம சொல்லியிருந்தாரு. ஆனால் வந்து இதில் கெழுத்த முடியல, ஏன்னா இது வேற மாடல். ஸோ இப்படியே வச்சு தான் அப்படியே கழுவணும் போல. ப்ரோ இப்படியே கழுவினா உள்ள வீடு ஃபுல்லாக வந்து வெள்ளமயமாயிடுமே ப்ரோ. I am under the water. Please help me. வீட்டு எடுக்க ட்ரெயின் பண்ணுவீங்க அப்படின்னா அதுக்காக தான் ஒரு அரிய வகை கண்டுபிடிப்பு இருக்கு. அமேசான்ல இருந்து வந்திருக்கும் மூட்டை பச்சை கொள்ளும் நவீன மிஷின். இது என்ன பண்ணணும்னு வைங்களேன், ஒன்றும் இல்லை. இந்த இடத்துல பார்த்தா எலாஸ்டிக் இருக்கும் தெரியுதுங்களா, பை மாதிரி. இது எடுத்து என்ன பண்ணணும்னா, இது பாருங்க எப்படி ஏசி கவர் மாதிரி இருக்கா, ஆனால் ஏசி கவர் இல்லை. இது வந்து இங்கே ட்ரெயின் பைப். இப்போ வந்து இதை தண்ணி அடிச்சு அப்படியே க்ளீன் பண்ண வேண்டியதான். எக்காந்தோன்னு இந்த இடத்துல மட்டும் தண்ணி அடிக்கூடாது. இந்த இடத்துல தண்ணி அடிச்சுன்னா கரண்ட்டுக்கு பாக்ஸ் வெடிச்சு நம்ம தெரிச்சிடும். ஸோ இதை க்ளீன் பண்ணுறது தண்ணி வந்து நம்ம வந்து டம்ளர்லையோ இதுலேயோ ஊற்ற முடியாது. அதுக்கு ஒரு அதிநவீன மிஷின் ஒன்று இருக்குது, அது எடுத்துருவாங்க. இங்கே இருக்காங்க, அதுதான் அது. இது வச்சு தான் நம்ம வந்து இந்த ஏசியை க்ளீன் பண்ண போகிறோம். அந்த கண்ணை கொடுங்க, AK-47 கொடுங்க. சும்மா பேச்சுக்கு சொல்றேங்க. இந்த பாருங்க அதிநவீன மிஷின் இதோ இருக்கு. ஸோ இந்த அதிநவீன மிஷின் என்ன பண்ணலாம்னா, சோப்பு வாட்டர் போட்டுக்கலாம். அது தெரியுதுங்களா, ₹1 ஷாம்பு. இது மாதிரி விஷயத்துக்குலாம் ₹1 ஷாம்பு தான் செட் ஆகும். ஸோ இப்போ என்ன பண்ண போறோம்னா, இதை வச்சு க்ளீன் பண்ண போகிறோம். என்னது வரமாட்டேங்குது? ப்ரெஷர் வர மாட்டேங்குதுடா. எனக்கு தெரிஞ்சு எது லாக் ஆகுதுன்னு எதாவது மடிச்சு. நண்பர்களே, எங்க பாருங்க நண்பர்களே, கணேசா வந்து லாக் இருக்கிறான். இதே என்னடா பண்றது? வண்டி விட்டுருவேன். 24 hours later. ஓகே சோல்ஜர்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டே 2. ஏன் டே 2னா நேற்று கரண்ட் போயிடுச்சு. கரண்ட் எங்க போச்சுன்னு தெரியல. கரண்ட் இங்க மட்டும் போல, ஆல் ஓவர் சென்னை எல்லாத்துலயும் போயிருக்கு. பாதியில வருது, பாதியில போகுது. பொதுவாக மழை பெஞ்சதான் கரண்ட் போகும். நேற்று அதிகமாக வெயில் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு கரண்ட் கட் பண்ணிட்டாங்களான்னு தெரியல. ஏன்னா எல்லாத்துலயுமே கரண்ட் கட் ஆகி போச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் மாட்டி கரெக்டாக ரெடியாக வச்சிருக்கோம். என்னன்னா இந்த இடத்துல எலக்ட்ரிசிட்டி சம்பந்தமான விஷயங்கள் இருக்கு. ஓகேங்களா, ஸோ இப்போ நமக்கு தண்ணி அடிச்சு இங்கே அடிச்சோன்னு வைங்களா, கரண்ட் ஷாக் அடிச்சு மொத்தம் பாடியாக வேண்டியதான் மற்ற பேர். ஸோ அதனால வந்து இதை வந்து கவர் பண்ணுறதுக்காக ஒரு கவர் எடுத்திருக்கேன். எப்படி கவர் அவ்வளோதான் நண்பர்களே, என் கன்று இது இருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து இதில் சோப்பு தண்ணி போட்டு வச்சிருக்கோம். குளிக்கிட்டு இன்னும் கொஞ்சம் இது நுர வரும். கணேசன் இப்போ ஆயுதத்தை எடுக்கிறான் கையில. சோல்ஜர்ஸ், ஆனா இந்த இடத்துல பாருங்க பயங்கரமா க்ளீன் ஆயிடுச்சுனா கட்டத்துல. கீர்த்தனா இரு, அது கூட கேமரா கூட க்ளீன் பண்றதுக்கு முன்னாடி எடுத்து இந்த பாருங்க சோல்ஜர்ஸ். முன்னாடி ஆக்சுவலா இந்த இடத்துல ரொம்ப மோசமா இருந்தது. ஓகே, இல்லை நான் இப்போ க்ளீன் பண்ணா சரியாயிடுச்சு. இங்க பாருங்க, இது பண்ணி இப்படி பண்ணி காட்டுங்க. இங்க பாருங்க, இந்த விட மோசமா அந்த சைடு. இந்த இடத்துக்கும் பாருங்க தண்ணி வந்துச்சா இல்லையா? கீழே கட்டு தண்ணி வருது. தண்ணி வருது பாருங்க சோல்ஜர்ஸ். அதான் பார்த்தீங்கன்னா நான் வந்து இல்லை க்ளீன் பண்ண சரியாயிடும். கணேஷ் நான் சொல்லிட்டேன், இல்லை ப்ரெஷ் வச்சு க்ளீன் பண்ணப்பா சரியாகும் அப்படின்னா. அதே மாதிரி என்னன்னா வந்து இதில் தண்ணி ஊற்றினா ப்ரோ துருப்பிச்சிட போகுது ப்ரோ, ஏன் ப்ரோன்னு கேட்காதீங்க. ஏன்னா இதுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு 4 லிட்டர் 5 லிட்டர் டெய்லி வந்து ப்ரொடியூஸ் ஆகி போயின்னு இருக்கும். அதனால வந்து தண்ணி நான் ஊற்றலாம், பிரச்சனை இல்லை. சரி ஓகே, நானும் க்ளீன் பண்ணுறேன். இங்கே போடுற எவ்வளோ அழுக்கு தண்ணி வந்து போடுறா சாக்கடை போன்று இருக்குது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணுறது ஏசி ஃபோம் ஸ்ப்ரேன்னு ஒன்று விற்குது. அதுதான் வாங்கலான்னு பார்த்தேன், பட் டைம் இல்லை. ஏன்னா சொல்லி பார்த்தீங்கன்னா நைட் ஆனால் வந்து ரொம்ப வெந்து போகுதுனால சீக்கிரமா பண்ணி முடிச்சிடலாம்னு சொல்லிட்டு விட்டோம். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்கேஸ் பண்ணீங்கன்னா அது அந்த ஸ்ப்ரே இருந்தால் வாங்கிக்கோங்க. அதுக்காக நாங்கள் ஆல்டர்னேட் என்ன பண்ண போறோம்னா, ஷாம்பு இருக்குல்ல, அது ஒரு கான்சன்ட்ரேட்டட் கரைசலாக வந்து பண்ணிட்டு இது மேலே ஊற்றிட்டு அதுக்கப்புறமா வந்து திருப்பி இதை வச்சு அடிக்க போகிறோம். ஏன் இப்படி பார்க்குறாரு? மண்டை ஒரு திணுசா இருக்கு. எனக்கு வந்து மீசையில முடி இருக்காது, இங்க முடி இருக்காது. அவனுக்கு மண்டையில இங்க முடி இருக்காது. டெர்மினாலஜி வெல்கம் டு சென்னை சமையல். இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா, ஒரு அழகான அற்புதமான குழம்பு செய்ய போறோம். பூஸ் பண்ணி கலக்குவேன் கட்டி கலக்குவேன். ஒழுங்கா ஊத்துறது தெரியல. சரி தர ஊத்துறேன் நான் பிடிச்சிக்கிறேன். எவ்வளோ நேரம் இருக்கிறேன் சொல்லு. கரெக்டா டிஸ்டன்ஸ் வச்சுக்கிறோம். என்னடா அடி இந்த சைடு நல்லா அப்படி ஓபன் பண்ணி வச்சுக்கோங்க. இது இல்லடா ஃபின்ஸ்ல தான் அடிக்கணும். ஃபின்ஸ் நடுவில் அடி.
இப்போ வந்து தெரிஞ்சு மேலே க்ளீன் பண்ணுறாங்க. ஓகே சோல்ஜர்ஸ், மேலே இருக்க ஃபென்ஸ் வந்து க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ அடியில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபேன் இருக்கும், அந்த ஃபேனை க்ளீன் பண்ணணும். சோல்ஜர்ஸ் அடியில் அடிக்க போகிறோம். சுத்துது சுத்துது சுத்துது. அது என்ன ஓட்ட? பயங்கர ஃபாஸ்டா சுத்துறா. கையை கட் பண்ணிச்சுடா. கை வெட்டிச்சுனா கையை காலை வச்சிட்டு கொஞ்ச நேரம் சும்மா இரண்டா. கை பாருங்க ரத்தம் சோல்ஜர்ஸ், ரத்த காவாயிடுச்சு. உயிருக்கு ஒன்றும் ஆபத்து இல்லையா டாக்டர்? ஓகே சோல்ஜர்ஸ், இப்போ அடுத்து போ. இதை மட்டும் படி, இதை மட்டும் படி. கையில் வச்சுடா. சரி சரி. ஓகே சோல்ஜர்ஸ், நாங்கள் பேனையும் க்ளீன் பண்ணியாச்சு, ஃபின்னையும் க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ண போறோம்னா உள்ள எப்படி க்ளீன் ஆகிருக்குன்னு காட்ட போறேன். இவ்வளோ நேரம் அது வந்து கருப்பாக தெரிஞ்சுது, இப்போ பாருங்க எவ்வளோ க்ளீனாக இருக்கு. ஓகே சோல்ஜர்ஸ், எல்லாத்தையும் க்ளீன் பண்ணியாச்சு. மேலேயும் க்ளீன் பண்ணியாச்சு. தெரியுதுங்களா? தெரியுதுங்களா? என்ன ப்ரோ கருப்பாக தெரியுதுன்னா அதுக்கு மேலே அது க்ளீன் ஆகுது, அவ்வளோதான். அதுங்களா அது பர்மனன்ட் மார்க். சின்ன சின்ன இடத்துல கொஞ்சம் கேப் இருக்குது. இந்த இடத்துலாம் வந்து அழுக்கு இருக்காங்க, வந்து அழுக்குலேருந்து வந்துச்சு இல்லையா, அதெல்லாம் இங்கே ஒட்டிட்டு இருக்கு. அதெல்லாம் க்ளீன் பண்ணோம். ஓகே சோல்ஜர்ஸ், இதில் ஃபுல்லாக முடிஞ்சு விட்டது. இப்போ அதை தான் எடுக்கணும். அதுக்கு போய் என்ன பண்ணலாம்னா கொஞ்சம் நேரம் இது காய வைக்கணும். அதை இதுவோ வரல தூக்கலாமா? இப்போ என்ன பண்ணால் இது காயணும். நம்ம அதுக்கிட்ட என்ன பண்ணலாம்னா இது எடுத்துகிட்டு போய் கீழே வறண்டால் வந்து பார்க்கிங்கில் வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். ஓகே சோல்ஜர்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா வெளியே வந்து நிறைய காத்தடிச்சிட்டு இருக்கு. ஸோ இந்த நேரத்தில் என்ன பண்ணால் நம்ம எல்லாத்தையும் செட்டப் பண்ணி வச்சாச்சு. இங்கே வாங்க தெரியுதுங்களா, எல்லாம் வச்சாச்சு. இப்போ என்ன தண்ணி ஸ்ட்ரைட்டாக அடிக்க வேண்டியதான். திருப்பி அடிக்கல. ஓகே கட். இது ஆக்சுவலாக சோல்ஜர்ஸ் இது அந்தளவுக்கு ஃபோர்ஸ் வர மாட்டேங்குது. இருங்க இது கழட்டிடலாம். இதை போடுவோம், வாங்க போகலாம். ஓகே சோல்ஜர்ஸ், எல்லாத்தையும் க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ணலாம்னா துணி வச்சு துடைச்சிடலாமா? தோட்டக்கார மாதிரி இருக்குண்ணா. தோட்டக்காரா. இப்போ பார்த்தீங்கன்னா சோல்ஜர்ஸ், நம்ம அவுட்டோரில் இருந்த ஹவுசிங் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி காய வச்சிட்டோம். இப்போ இதை வந்து விட்டுட்டு போனோம் இல்லையா, இப்போ என்ன பண்ணலாம்னா இதை வந்து ரிமூவ் பண்ணலாம். நம்ம போட்ட இந்த பேக் கழட்டியாச்சு. 3 கால் பேண்ட் இது அப்படியே காய விடணும் கொஞ்சம் நேரம். அதுக்கு என்ன பண்ணலாம்னா இது இருக்குல்ல, இதை மாட்டிடலாம். அதில் ஒன்று மாட்டியாச்சா? அடுத்து கடைசியாக இது, அவ்வளோதான் சோல்ஜர்ஸ். இதுக்கப்புறம் வந்து இதை எடுத்துருப்போம் திரும்ப. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து சென்சாரை வந்து குத்தி விடுவோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்களா முன்னாடி மோசமாக இருந்துச்சா? இப்போ பாருங்க இப்பயும் மோசமாக தான் அப்புறம் தெரியுதுன்னு கேட்டினா முன்னாடியோட இது க்ளீன் ஆகிடுச்சு. எவ்வளோ க்ளீனாக இருக்கு பாருங்க. ஸோ முன்னாடி வந்து இப்போ எப்படி இருக்கு பாருங்க சோல்ஜர்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா காஞ்சிடுச்சு ஃபுல்லாக. இது காயது மேட்ரு கிடையாது. இந்த இடத்துல ஏதாவது இது இருக்கும்ன்றதை நான் காய விட்டோம் 1 மணி நேரம். ஸோ இப்போ வந்து நான் இப்போ வந்து எல்லாத்தையும் திருப்பி மாட்டணும். ஸோ ஃபர்ஸ்ட் இங்கே ஒரு ஸ்க்ரூ இருக்கும், அது வந்து கணேசா போட்டால் ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ இங்கே ஒரு ஸ்க்ரூ இருக்கு போட்டாச்சா? சோல்ஜர்ஸ் இதுதான் பார்த்தீங்கன்னா பாடி. இப்போ என்ன பண்ணலாம், மாட்டிடலாம். ஓகே சோல்ஜர்ஸ், இங்கே முடியலாம். தோருக்கு பாருங்க டிஸ்பிளேக்கு வர கேபிள் தோருக்கு பாருங்க, இது மாட்டிடணும். ஸோ இப்போ வந்து என்னன்னா இதை வந்து இங்கே மாட்டணும் சோல்ஜர்ஸ். அவ்வளோதான். இப்போ என்ன பண்ணணும்னா இதை மாட்டணும், அவ்வளோதான். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபில்டர். இப்போ கடைசியாக இருப்பது இந்த சாமுராய் கத்தி தான். அவ்வளோதான் போட்டாச்சு. அவ்வளோதான் சோல்ஜர்ஸ். இப்போ வந்து ஏசியை கனெக்ட் பண்ண போகிறோம். போட்டாச்சா? 3, 2, 1 வெடிச்சா யாரும் இது பண்ண கூடாது. வருது சோல்ஜர்ஸ், பார்த்தீங்களா எப்படி அருமையாக காற்று வருது, பயங்கர கூலிங் வருது. நாங்கள் பட்ட கஷ்டத்துக்கு வந்து நாங்கள் சாதிச்சிட்டோம். 600 மார்க் எடுத்துட்டோம். நாங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு நாளையும் டைம் நீங்கள் கரெக்டாக இது பண்ணிங்கன்னா 600 மார்க் நீங்கள் எடுக்கலாம். வாழ்க்கை என்பது 10வது 12வது கிடையாது நண்பர்களே. அதையும் தாண்டி பல விதங்கள் இருக்குது. அதை முடிச்சக்கப்புறம் நிறைய கஷ்டப்படுவோம். இவனா இது கூட போராடி தான் இப்போ குளிர்ச்சியான காற்று கிடச்சிது. ஸோ இது மாதிரி நீங்கள் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டதான் கொஞ்ச நேரம் நான் நிம்மதி கிடைக்கும். ஓகே சோல்ஜர்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கூலிங் நல்லா வந்துட்டு இருக்கு. ஒரு 1 hour கழிச்சு வந்து பார்ப்போம் கூலிங் ரூம் ஃபுல்லாக கூலிங் ஆகுதா இல்லையான்ட்டு. 1 hour later. ஓகே சோல்ஜர்ஸ், 24 அருமையாக கூலிங் வருதுங்களா, தொண்டை கூட கட்டிச்சு வாங்க. அண்ட் இந்த வீடியோவோட கருத்து என்ன அப்படின்னா எப்பயும் போல அதுதான். நம்ம பண்ற இந்த Ayiduchi பேசிக்ஸ் அண்ட் பிசி டாக்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட் இதெல்லாம் வந்து நம்மளோட ஓன் திங்ஸை நம்மளே வந்து ரிப்பேர் பண்றது வந்து ஒரு கைண்ட் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸை வந்து காட்டுறது தான் இந்த வீடியோ. ஸோ இதை பார்த்து நாங்களே பண்ணிக்கலாம் அப்படின்னா ஏதோ ரிப்பேர் ஆகாது வெடிக்காது அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்ததுன்னா நீங்க ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ வந்து ஏசி எப்படி சர்வீஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்துட்டோம். இதுக்கப்புறம் நமக்கு ஏசி சர்வீஸ் பண்ணுறதுக்கு ஆள் எது வேற எது கூப்பிடும், கேஸ் மாற்றுறதுக்கு. ஸோ அதை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், எப்படி நம்ம கேஸ் மேனுவல் நம்மளே மாற்றுறதுன்னு சொல்லிட்டு அதையும் வந்து நம்ம ட்ரை பண்ணி
பண்ணி பார்ப்போம். நான் வந்து அடுப்பங்கரையில் போய் கேஸ் மாற்ற அதே அந்த கேஸ் இல்லடா, சிலிண்டர் கேஸ் சிலிண்டர் அது கிடையாது. ஓகே சோல்ஜர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பிடிச்சா லைக் ஷேர் கமெண்ட் இதெல்லாம் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி செக்மெண்ட்ல வேற என்னென்ன வீடியோஸ்லாம் லைக் ஹவுஸ் ஹோல்ட் டிவைசஸ் வந்து எதெல்லாம் சர்வீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுங்க. அண்ட் அதே மாதிரி வந்து இது வந்து நாங்கள் வந்து ஏன் எக்ஸ்பீரியன்ஸா காட்டுறோம்னா எல்லாருமே தப்பு பண்ணுவாங்க, நாங்களும் தப்பு பண்ணுவோம், நீங்க பண்ணுவோம் தப்பு பண்ணுவீங்க, அதை வந்து அப்படி கத்துக்கிறதா. நாங்கள் எங்க வந்து பண்ணி பார்த்துட்டு நாங்கள் வந்து இன்டெலெக்சுவல் மாதிரி உங்களுக்கு வந்து பண்ணி காட்டணும்னு வைங்களேன், உங்களுக்கும் புரியாது, அதுல இருக்கிற ஆபத்துக்கும் தெரியாது, அதே மாதிரி என்னெல்லாம் வில்லங்க நடக்கும் நடுவில் அப்படின்றது தெரியாது. ஸோ அதுக்காக நம்ம வீடியோஸ்லாம் வந்து எக்ஸ்பெரிமெண்டலா இருக்கு. இல்ல எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பண்ணணும் அப்படின்னா அப்படியே பண்ண முடியும், ஆனா அதை பண்ண மாட்டோம், காட்ட தெரியாது எங்களுக்கு. சரி ஓகே சோல்ஜர்ஸ், உங்களை அடுத்த வீடியோல பார்க்குறேன். அதுக்கு முன்னாடி என்ன இன்ஸ்டா ஃபாலோ பண்ணுங்க. அண்ட் அதுக்கப்புறம் எங்க இது மயிறு எங்க என்ன தேடுறாங்க? மயிறு குட்டா இதோ நான் கூட்டி வந்துறேன். நான் வர மாட்டேன். பிரியாணி சாப்பிட்டு வெயிட் ஆயிடுச்சு மயிறு. முதல்ல போட வேண்டியதை போடுங்க, கண்ணு ரெண்டு கூசுது. ஹாப்பி ஹாப்பி ஹாப்பி. ஐயோ போட்டு ஒலப்புறாங்களே. ஓகே சோல்ஜர்ஸ், உங்களை அடுத்த வீடியோல பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.